இங்கே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, என் லைஃப்பில் நான் ரிஜெக்ஷனே ஃபேஸ் பண்ணக்கூடாது, என் லைஃப்பில் வந்துட்டு நான் ஷூவடியே வாங்கக்கூடாது, செருப்படியே வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எப்படி? இல்லை புரியல. என்ன மைண்ட் செட்ரா அது? செருப்படி வாங்குங்க. ஏன்னா நம்ம எல்லாரோட லைஃப்பில் ஒரு ஒஸ்ட் சிச்சுவேஷன் இருக்கும். அதுதான் ஒரு பெரிய ஒரு கம்பேக்குக்கோ இல்லை ஒரு பெட்டர் லைஃப்க்கோ நம்மளை வந்துட்டு மோல்டு பண்ணி அதை அப்படி அனுப்போம். சரியா? அந்த ஒஸ்ட்டு டிசிஷனோ இல்லை அந்த ஒஸ்ட்டு ஃபேஸ் வந்துட்டு நம்ம எல்லார் லைஃப்க்கும் தேவை. சரியா? என்னோட ஒப்பீனியனில் நான் சொல்கிறேன்ப்பா. சரியா? என்னோட ஒப்பீனியன் அதான். நான் பார்த்த வரையும் லைஃப்பில் எல்லாருமே செருப்படி வாங்கணும், ஷூவடி வாங்கணும், அடி வாங்கணும். அப்போ தான் அது ஒரு மாதிரி, ஏன்னா அந்த அடி ஒன்று வேறு மாதிரி ஒரு மோல்டு பண்ணும். அது ஒன்று லைஃப் ஒரு பெட்டரான வேல ட்ராவல் பண்ண வைக்கும். சரியா? அதை விட்டுட்டு நான் ரிஜெக்ஷனே ஃபேஸ் பண்ண மாட்டேன்னா, ரிஜெக்ட் ஆனானா தோல்வியோட டேஸ்ட்டே தெரியாமல் வெற்றியை சுவைக்கிறதுல என்னடா சந்தோஷம் இருக்குது?